நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்பிள் 1.1 ரொம்ப இம்பார்ட்டன்ட் 3 மார்க். இந்த எக்ஸாம்பிள் 1.1 வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதை தெளிவாக படிச்சுக்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மைக்ரோவேவ் ஓவனோட ஒர்க்கிங் பார்க்க போகிறோம். அதாவது ரைட் அ ஷார்ட் நோட் ஆன் மைக்ரோவேவ் ஓவன் அப்படிங்கிறதான் வந்து இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட் 2 மார்க் ஆர் 3 மார்க். இது மைக்ரோவேவ் ஓவன்னா அப்படின்னா ஒரே ஒரு 4 பாயிண்ட். அது என்ன பார்த்தீங்கன்னா, அது என்ன பிரின்சிபலில் ஒர்க் பண்ணுது, அங்கே டைப்போலாக என்ன ஆக்ட் பண்ணுது, அதில் டார்க் வந்து எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மைக்ரோவேவோட பிரின்சிபல் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ஆக்டிங் வந்து எலக்ட்ரிக் டைப்போல். டார்க்குங்கிறது எங்கே ஒர்க் பண்ணும்? எலக்ட்ரிக் டைப்போலில் ஒர்க் பண்ணும். அதுதான் ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டு வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஃபுட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் மாலிகூல்ஸ் தான் பர்மனண்ட் எலக்ட்ரிக் டைப்போலாக ஒர்க் பண்ணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், டார்க் வந்து ஒர்க் பண்ணுது. அது எங்கே ஒர்க் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைப்போலில் ஒர்க் பண்ணுதுன்னு பார்த்தாச்சு. செகண்ட் பாயிண்ட், அந்த டைப்போலாக ஆக்ட் பண்ணக்கூடியது எது? வாட்டர் மாலிகூல்ஸ். தேர்டு பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓவன் ப்ரொடியூசர்ஸ் மைக்ரோவேவ்ஸ். மைக்ரோவேவ் ஓவன் அப்படிங்கிறது என்னது? மைக்ரோவேவ்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். நம்ம கனெக்ஷன் சுவிட்ச் ஆன் பண்ண உடனே மைக்ரோவேவ்ஸ் வந்து அங்கே ப்ரொடியூஸ் ஆகும். மைக்ரோவேவ்ஸ் வந்து எதை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிலேட்டிங் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு. ஆசிலேட்டிங் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. அது இல்லாமல் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணுது. Oven produces microwaves that are oscillating electromagnetic fields and produces torque on the water molecules. Due to this torque on each water molecule, the molecules rotate very fast and produce thermal energy. நம்ம அங்கேயே பார்த்துருக்கோம், டார்க் அப்படிங்கிறது டைப்போலை ரொட்டேட் பண்ணுவோம். எதுக்கு? பேரலாக எலக்ட்ரிக் ஃபீல்டுக்கு பேரலாக அலைன் பண்ணுறது தான் அதோட ஒர்க்குன்னு சொல்லி பார்த்துருக்கோம். அது அலைன் பண்ணுறதுனால அங்கே என்ன ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா தெர்மல் எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ். தெர்மல்னால் என்னது? ஹீட் எனர்ஜி. ஹீட் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது? நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறது பார்க்குறோம். அதுதான் வந்து கான்செப்ட். இதுதான் வந்து ஒர்க்கிங். தஸ் ஹீட் ஜெனரேட்டட் இஸ் யூஸ்டு டு ஹீட் த ஃபுட். அவ்வளோதான் இந்த கொஸ்டின். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக்